வெல்கம் டு பைனியர் வெல்டிங் எக்யூப்மெண்ட். ஸோ நம்மளோட போன வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா Toshon R200 mosfet வெல்டிங் மிஷின் பற்றி நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம Toshon R200 IGBT வெல்டிங் மிஷின் பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் என்ன நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நம்ம வீடியோவுக்கு போகலாம். இப்போ பைனியர் வெல்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா சீனியர் சர்வீஸ் பர்சன் பாபு இருக்காரு. ஸோ இந்த பாபு பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு Toshonோட பிராண்டில் 200 IGBT அந்த மிஷினை பற்றி நம்ம சொல்ல போகிறாங்க. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். வணக்கம் பாபு. வணக்கம் பாபு. இப்போ மார்க்கெட்டில் நிறைய பிராண்ட் வந்து வச்சுருக்காங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா Toshon வருது, toshweld வருது, Toshon வருது, அது மாதிரி ஏகப்பட்ட இதெல்லாம் வந்துட்டு இருக்கு. இதில் எது ஒரிஜினல்னு சொல்லி எப்படி கண்டுபிடிக்கிறது பாபு? நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரேட்மார்க் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்துருப்பாங்க, இந்த நம்பர் வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். ஓகே. ஸோ இப்போ பிராண்ட்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரேட்மார்க் ரெஜிஸ்ட்ரேஷனும் மென்ஷன் பண்ணி நீங்கள் கொடுக்குறீங்க. ஸோ இதுதான் வந்து ஒரிஜினல் மிஷின் அப்படின்றத நம்ம ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். ஆமாங்க. ஸோ Toshonோடைய பிராண்ட் ஹோல்டர் பார்த்தீங்கன்னா பைனியர் வெல்டிங் எக்யூப்மெண்ட். ஸோ அவங்க கொடுக்குற எல்லா ப்ராடக்ட்லையுமே அவங்களோட பாக்ஸில் மிஷினில் பார்த்தீங்கன்னா நீங்கள் Toshon போட்டிருக்கோம். Toshon மேலே பார்த்தீங்கன்னா ட்ரேட்மார்க் ரெஜிஸ்ட்ரேஷன் போட்டிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரிஜினல். ஆமாங்க. ஓகே. இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா Toshon இருக்கு, இதுலேயே TO HSON சொல்லிட்டு போடுறாங்க சில பேர், இல்லை toshweldன்னு போடுறாங்க. ஸோ மார்க்கெட்டில் வந்து இந்த நேம் மிஸ்யூஸ் நிறையா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரிஜினல் ப்ராடக்ட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா பைனியர் வெல்டிங் கோயம்புத்தூர் அவங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் இல்லைன்னா லேண்ட்மார்க்கை பார்த்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகே பாபா, இப்போ நம்ம ப்ராடக்ட்டை பற்றி நம்ம பார்ப்போம். இந்த Toshon R200N ஃபர்ஸ்ட் நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாமா? இப்போ நம்ம ப்ராடக்ட் அன்பாக்ஸ் பண்ணிட்டோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு வெல்டிங் மிஷின் கொடுத்துருக்காங்க. அதோட அக்சசரிஸ் பார்த்தீங்கன்னா ஆர்கோல்டை எடுத்துக்கலாம், ப்ளஸ் ஒரு சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த போன வாட்டி நம்ம வந்து மாஸ்பெட் மிஷின் ஒன்று பார்த்துருந்தோம். ஸோ அதை விட இது பெட்டர்னு வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ நம்ம வந்துட்டு 200ல் பொறுத்த வரைக்கும் நம்ம IGBT மாஸ்பெட்டும் வந்து பார்க்குறது எப்படின்னா, இதில் வந்து டியூப்ல IGBT போட்டிருப்பாங்க. IGBTலே வந்து இன்னொரு மாடல் இருக்குது, மாடலர் IGBTன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் போயிட்டீங்கன்னா இந்த 400 amps அந்த மேலே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு மாடலர் IGBT யூஸ் பண்ணுவாங்க. டியூப்ல IGBTங்கிற போது இல்லை, இந்த போர்ட்லேயே வந்து IGBT எல்லாமே உங்களுக்கு போர்ட்லேயே வந்துடும் உங்களுக்கு. அப்படிங்கும் போது இல்லை, நீங்கள் அதை பார்க்க வேண்டியதில்லை. மிஷின் வந்துட்டு இந்த மிஷின் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு காம்பேக்டாக இருக்கும். ஹவுஸ் ஹோல்டில் வந்து நீங்கள் நார்மலாக வந்து ஒரு டாக்கா வெல்டிங் பண்ணுறீங்க அப்படிங்கும் போதில் இந்த மிஷின் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இப்போ இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா 200 IGBTன்னு சொல்கிறாங்க. இப்போ போன வீடியோவில் நம்ம வந்து 200 மாஸ்பெட் ஒன்று பார்த்துருந்தோம். இப்போ இந்த மாஸ்பெட்டுக்கும் IGBTக்கும் என்ன வித்தியாசம்? IGBTனா ஆக்சுவலாக என்ன? இப்போ IGBTங்கிறது வந்துட்டு மாஸ்பெட்டோட அட்வான்ஸ்டு சிஸ்டம் தான் வந்துட்டு உங்களுக்கு IGBT. இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த மாஸ்பெட்டில் வந்துட்டு நம்ம இண்டஸ்ட்ரியல் பர்பஸ் யூஸ் பண்ணுறோம்ல, அதே மாதிரி இது வந்து காம்பேக்ட் சைஸு, உங்களுக்கு வந்துட்டு விலை கம்மியாக இருக்கும், உங்களுக்கு காஸ்ட் வைஸ் கம்மியாக இருக்கும். ஹவுஸ் ஹோல்டு பர்பஸில் ஏதாவது டாக்கா வெல்டிங் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த IGBT நம்ம வந்து போய்க்கலாம். இப்போ நார்மலாக இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்துட்டு வெல்டிங் ராட் என்னென்ன ராட் யூஸ் பண்ணலாங்கன்னா, இப்போ 12 kg 16 kg ராட்னு சொல்லுவாங்க. கணக்கு பார்த்தீங்கன்னா 2.5 1.6 ராட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது மேக்ஸிமம் ஒர்க்கிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து 4 hours வந்து கன்டினியூஸாக ஒர்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மிஷின் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெஸ்ட் விட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். எவ்வளோ மணி நேரம் நம்ம ரெஸ்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும்? 4 hours கண்டினியூஸாக ஒரு half an hour 1 hour இருந்தால் போதும் மேக்ஸிமம். சப்போஸ் அப்படி உங்களுக்கு கன்டினியூஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இதில் இண்டிகேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பவர் இண்டிகேஷனு. மிஷின் ஆன் பண்ணோடனே இந்த லைட் எரியும். சப்போஸ் உள்ள வந்து ஹீட் ஓவர் ஆகுது, உங்களுக்கு வந்துட்டு IGBT ஏதாவது சூடாகுது அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஊசி லைட் வந்து ட்ரிகர் ஆகி உங்களுக்கு எரிய ஆரம்பிச்சிடும். அவுட்புட் வந்து வராது, உங்களுக்கு வெல்டிங் வராது. இப்போ 4 hours அப்படின்றதே வந்து ரொம்பவும் அதிகமான டைம் தானே. இப்போ வீட்டு யூஸ் பண்ணுறவங்க 4 hours கண்டிப்பாக யூஸ். ஏன்னா கம்பெனிலேருந்து வரது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 hours நம்ம கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களோட இன்புட் சப்ளை எல்லாம் வந்துட்டு கரெக்டாக மெயின்டைன் பண்ணி நல்லா உள்ள டஸ்ட் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் கிளியர் பண்ணி போட்டிங்கன்னா 4 hours ஒரு 6 hours 8 hours கூட நம்ம பண்ணிக்கலாம். நம்ம ஸோ இப்போ நம்ம இதை சிங்கிள் ஃபேஸ்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், 3 ஃபேஸ்லையும் யூஸ் பண்ணலாம். ஒன்லி சிங்கிள் ஃபேஸ் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். ஆம்ஸ் பார்த்தீங்கன்னா 23 amps எடுக்கும் மிஷின். ஓகே. இப்போ நம்ம வேற ஏதாவது ஃபேஸ் மாற்றி கொடுத்தா என்ன ப்ராப்ளம்? ஃபேஸ் மாற்றி கொடுத்தா ப்ராப்ளம்ங்கிறது இல்லை. உள்ள வந்து ப்ரொடெக்ஷனுக்கு வந்துட்டு கெப்பாசிட்டிஸ் கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் நீங்கள் சிங்கிள் ஃபேஸுக்கு வந்து 2 ஃபேஸ் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டேன்னா உள்ள வந்து ப்ரொடெக்ஷனுக்கு ஒரு கெப்பாசிட்டி கொடுத்துருப்பாங்க. அந்த கெப்பாசிட்டி வந்துட்டு போஸ்ட் ஆயிரும், உங்களுக்கு வேற ஒன்றும் வராது. பெரிய சவுண்டெல்லாம் எது நினைக்கிற மாதிரி எதுவும் வராது. உள்ள வந்துட்டு ஒரு லைட்டாக ஸ்மோக் மாதிரி வந்து மிஷின் வந்து கம்ப்ளீட்டாக ஆஃப் ஆயிரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நம்ம சர்வீஸ் பண்ணால் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இதுக்கு சர்வீஸ்லாம் எங்கே நம்ம கொடுக்கணும்? இப்போ நீங்கள் இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ணுறீங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியும்.
இப்போ நம்ம சர்வீஸ் இஷ்யூ அப்படின்னா இல்லை வாங்கி ஒரு 6 மாதம் தான் ஆகுது, இன்னைக்கு ஒர்க் ஆக மாட்டேங்குது, நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ ஃபேஸ் ஏதாவது மாற்றி கொடுத்துட்டாங்க அப்படின்னா நாங்கள் எங்கே சர்வீஸ் பண்ணிக்கலாம்? சப்போஸ் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு நார்த் சைடில் மிஷின் வாங்கியிருக்கீங்க, உங்களுக்கு வந்து சர்வீஸ் ஏதாவது தேவைப்படுதுன்னா நம்ம அஃபீஷியல் வெப்சைட் டோஷான் வெப்சைட் இருக்குது, அதில் வந்து டால் ஃப்ரீ நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு கூப்பிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா வித்தின் 50 கிலோமீட்டர் ரேடியஸில் நம்ம சர்வீஸ் பாயிண்ட் வந்து இருக்குது. இந்தியாவில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 200+ வந்துட்டு சர்வீஸ் பாயிண்ட் வச்சுருக்கோம். அந்த சர்வீஸ் பாயிண்ட்லேருந்து உங்களுக்கு ஆள் வந்து உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க. இந்த மிஷினோட காஸ்ட் எவ்வளோ வரும் பாபு? இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கடைக்கு வந்து இருக்கிறவங்களுக்கு 4200 இன்க்ளூட் டேக்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதில் உங்களுக்கு அக்சசரிஸ் எல்லாமே வந்துடும். சப்போஸ் பவர் கேபிள் ஏதாவது சேஞ்ச் பண்ணோம், லென்த்தாக வேணும் அப்படின்னா அதுவும் பண்ணிக்கலாமா? பண்ணிக்கலாம் கண்டிப்பாக. ஸோ யூசருக்கு தகுந்த மாதிரி அவங்க ரெக்கமெண்ட் நீங்கள் மாற்றி கொடுக்குறீங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.5 மீட்டர்ஸ் வந்துட்டு உங்களுக்கு பவர் கேபிள் வரும். சப்போஸ் நீங்கள் வந்து பவர் கேபிள் எக்ஸ்டெண்ட் பண்ணோம்னா எக்ஸ்ட்ரா மீட்டர்ஸ் வந்து நீங்கள் அமௌண்ட் பே பண்ணி உங்களுக்கு நான் பண்ணி தர மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஓகே. ஸோ இப்போ நம்ம அந்த Toshon R200N IGBT மிஷினை பற்றி நம்ம பார்த்துருந்தோம். அடுத்ததாக நம்ம இந்த மிஷினுடைய வெல்டு டெஸ்ட்டையும் நம்ம பண்ணி பார்க்கலாம். எப்படி நமக்கு வெல்டு அடிக்குது அப்படின்றத நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். ஓகே கைஸ், இந்த வீடியோவில் நம்ம Toshon R200N IGBT மிஷின் பற்றி நம்ம டீட்டெயிலாக நம்ம வந்து பார்த்துருந்தோம். மிஸ்டர் பாபு பார்த்தீங்கன்னா நமக்காக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. நம்மளுடைய அடுத்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா Toshon R250 ST அப்படின்ற மாடல் பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். நீங்கள் என்ன நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.